கௌரவமே சபாவுமே இல்லைங்களா? மீண்டுமா உங்கள் அனைவரையும் அன்புடன் சபைக்கு நாங்கள் வரவேற்கிறோம். එක්තරා මිනිසෙක් පල්ලියක මේ සමාජ කැටේ හොරෙන් කරුවා. ஒரு மனுஷன் சபையில் உள்ள அந்த காணிக்கை பெட்டி கலவுத்தனமாய் உடைத்தான். ඔහු පොලිසියට අවුන අන්තිමේදී උසාවියට ඉදිරිපත් කළා. அவன் போலீசிலே அகப்பட்டு நீதிமன்றத்துக்கு அவனை கொண்டு செல்லப்பட்டார்கள். ඉතින් අර නඩුකාරයා ඇහුවා දුෂ්මතා වැරදි කරුද නිවැරදි කරුද කියලා. அந்த வழியை நீதிபதி அவனிடத்திலே கேட்டார், நீ குற்றவாளியா இல்லையா என்று. ඔහු කිව්වා වැරදි කරු ස්වාමීනි හැබැයි මේ හොරකමට තවත් කෙනෙක් කවුද කියලා කිව්වා. அந்த நேரத்திலே அந்த மனுஷன் கூறினார், நான் பிழை செய்தேன் தான், ஆனால் என்னுடைய பிழைக்கு இன்னொருவரும் உடன்பட்டவராய் இருக்கிறார் என்று. එතන නඩුකාරයා ඇහුවා මේ ඒ කවුද? අනිත් හවුල්කාරයා. அந்த வழியில் அந்த நீதிபதி கேட்டாராம், அது மற்ற ஆள் யார் என்று. ඔහු කිතුනේ ඔහු කිව්වා සාතන්. அவன் ஒரு கிறிஸ்தவனாய் இருந்தான். அவனிடத்தில் அந்த மற்றவன் யார் என்று கேட்ட வேளையில் அவன் கூடிய பதில் சாத்தான் என்று. මේ හොරකමට සාතනුත් හවුලියා තමයි මාව පෙළඹෙන්නේ මේ කරන්න කියලා. நான் செய்த இந்த களவு வேலைக்கு சாத்தானும் உடன்பட்டவனாய் இருக்கிறான். அவன்தான் என்னை இதை செய்வதற்கு என்னை எழுப்பினான் என்று. ක්‍රිස්තියානියා ඕන වරදක් කරලා සාතන් තමයි වරද කරන්නේ. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் பிழைகளை செய்துவிட்டு நாம் பிசாசை குற்றம் சாட்டுகிறவர்களாய் இருக்கிறோம். ඕන දෙයක් කරලා කියන සාතන් තමයි මාව පෙළඹුවේ කියලා. ඒ මිනිහා නිකම්ම දෙන්නේ නැහැ. என்ன மாதிரியான பிழையை செய்துவிட்டு நாங்கள் கூறுவோம் பிசாசினால் தான் நான் இந்த பிழை செய்தேன் என்று. මෙතනදී දසපනතේ අපිට දර කිලිපන්තිය. அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, இன்றைய நாளில் 10 கட்டளையிலே எங்களுக்கு என்ன கூறப்பட்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? අටවෙනි පනත. 8வது கட்டளை. අපි මෙතනදී මේ පනත කියනවා සොරකම් නොකරව. அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, இந்த கட்டளையிலே கூறப்படுகிறது களவு செய்யாதிருப்பாயாக. සොරකම් නොකරව thou shalt not steal. களவு செய்யாதிருப்பாயாக என்று கூறப்படுகிறது. කෙනෙක් කියන අපි මෙතනදී මේ පනත ගැන සංවාදයක් කරන ඕනෑම දේශයක ඕනෑම ජන සමාජයක වටිනාකම් අර ඉංග්‍රීසි කියන්නේ values කියලා ඒ සහ ආධ්‍යාත්මික හැඟීම් වනසන්නේ සොරකමේ කියන්නේ. ஒரு மனுஷன் கூறியிருக்கிறார், எந்த ஒரு நாட்டிலும் எந்த ஒரு இடத்திலும் உள்ள மனுஷர்கள் இந்த களவு செய்வதற்கு அவர்களை வெளிப்படுத்தப்படுவது என்னவென்றால் இந்த பிழையான எண்ணத்தோடு. පිළිතුරේ අපි දකිනවා අපේ සමාජයේ මේක ලෝකෙ ව්‍යාප්ත වෙලා තියෙනවා. අපේ සමාජයේ රාජ්‍ය මට්ටමින් පටන්ගෙන මම හිතන්නේ 15ම අර කියන ස්තරේ 15ම කොටස දක්වාම මේ සොරකම කියන එක විහිදිලා තියෙනවා. இன்று நாங்கள் வாழ்கிற சமுதாயத்தினுடைய நாட்டிலே பெரியோர், அதாவது வந்து தலைவர்கள் தொடக்கம் சிறியோர்களாக இருக்கிறவர்கள் வரை இந்த களவு வேலை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். අපි මම හිතන්නේ හැමෝම දන් දෙයක් පිළිබඳ අපේ රට මේ தත්ත්වයට ඇදදැන්නේ හොරකම. எங்களுடைய நாடு இந்த நிலைமைக்கு வீழ காரணம் என்னவென்றால் இந்த களவெடுத்ததினால் தான். ඔය වේලියට යන්නේ. වේලියට යන පිළිතුර. ඒක වළක්වන්න නොයෙකුත් උඩර වැටියොදලා. வரிசையாக செல்கிறார்கள். இதை செய்தவர்கள் அதை தடைப்படுத்துவதற்கு ஒரு காரியம் இல்லை. අද පිළිතුරේ මේක භයානක උගුරක් වඩපත් වෙන සමාජයේ තුල. இன்று இது ஒரு தவறான பயங்கரமான காரியமா இருக்கிறது நாங்கள் வாழ்கிற சமுதாயத்திலே. නමුත් අපි දකින්න මේ දසපන්ත දිහා බැලුවම බයිබලයේ දිහා බැලුවම යේසුස්ගේ ආකල්ප දිහා බැලුවම දෙවියන් වහන්සේ සොරකමට විරුද්ධයි. நாங்கள் இந்த 10 கட்டளையை குறித்து பார்க்கிறவரை தேவன் இந்த களவு எடுப்பதற்கு விரோதமானவராய் இருக்கிறார். අද මේ මිත්‍රනේ අද ක්‍රිස්තියානි සමාජයේ දේව දාසියෝ කියා ගන්න අය බහුලව ඉන්නවා මේකට සම්බන්ධ. இன்று கிறிஸ்தவ சபைகளிலே போதகர்கள் என்று கூறுகிறார்கள். அநேகர் இப்படியாப்பட்ட களவு வேலைகள் செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். ඒවා සුද්ධ කරගන්න නැත්නම් ඒවා ධර්මශීල කරගන්න මම කලින් කිව්ව කතාව උපයෝග කරගන්න. මේ යක්ෂයන්ගේ මම පරීක්ෂාව දැන් මම නෙමෙයි. தன்னை சரி என்று சொல்லிக்கொள்ள, தன்னை சரிப்படுத்திக் கொள்ள அந்த இடத்துல அந்த பிசாசை அறிகுறியாய் வைக்கிறார்கள். ප්‍රිමිත්‍රෝනි මේ අටවෙනි පනතේ අභිප්‍රාය තමයි දෙවියන් වහන්සේ බලාපොරොත්තු වෙන ප්‍රිමිත්‍රෝනි මනුෂ්‍යයන් සන්තක දේවල් ඒකොල වෙන්න පුළුවන්, වස්තුව වෙන්න පුළුවන්. ඒ කියන්නේ පවිත්‍රතාවය. එහෙම නැත්නම් ඉංග්‍රීසි කියන sanctity ඒක ආරක්ෂා කිරීම. இந்த இடத்துல இந்த 8வது கட்டளையிலே கூட கூறப்படுகிறது என்னவென்றால்
என்னவென்றால் மனுஷர்களுக்கு இருக்கிறதான பரிசுத்தமான காரியத்தை அதை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை காண்பிக்கிறார்கள். පිළිවෙලට මේ දසපනති මේ පන්තට අනුව කිසි කෙනෙකුට කිසිම හේතුවක් නිසා අන්සතු දෙයක් නොමනා විදිහට ගන්න බෑ. இந்த 10 கட்டளையில் இந்த 8வது கட்டளையில் கூறப்படுகிற பிரகாரமாய் எந்த ஒரு காரியத்தையும் மற்றவருடைய காரியத்தை எங்களால் எடுக்க முடியாது. මේ පාපයට අසුරුන චරිත ගොඩක් බයිබලේ ඉන්නවා. இப்படியாப்பட்ட பாவங்களுக்கு அகப்பட்ட அநேகர் இந்த வேதாகமத்தில் இருக்கிறார்கள். ඔබ දකිනවා ආකාන් කියලා පුද්ගලෙක් හිටියා. ඔහු අහුණා මේ වරදට. எங்களுக்கு தெரியும் ஆக்கான் என்ற ஒரு மனுஷன் இந்த பிள்ளைக்கு அகப்பட்டவனாய் ඒ இருக்கிறார். වගේ අලුතුනේ සාකියුස් අපි දකිනවා ප්‍රේමකරණේ අයුතු විදිහට අනුන්ගේදී සොරා ගත්තා. அதேபோல் புதிய ஏற்பாட்டிலே நாங்கள் பார்க்கிறோம் சாகேஸ் என்கிற மனிதன் மற்றவருடைய காரியங்களை பறித்துக் கொண்டவனாய் இருக்கிறான். යේසුස් වහන්සේ කාලේ දේව මාලිගාව හොර වැඩවලට යොදා ගත්තා. இயேசுசாமியுடைய காலத்திலே தேவ ராஜ்யத்தை பிழையான காரியங்களுக்கு பாவித்தார்கள். ප්‍රේමකරණේ මෙතනදී වැදගත්ම කාරණා තමයි දෙවනාසිකේ දරුවන් යන්නේ කිතුමන් හැටියට. ඔබට මට තියෙන ගබඩාකාරකම මේකට කියන්නේ ස්ටුවර්ඩ්ෂිප් ගබඩාකාරකම ඒත්තු ගත්තාම අපි සොරකම් කරන්නේ. அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, இந்த இடத்திலே உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது எங்களுடைய சேமிப்பை குறித்ததான ஒரு கவனம், அதை குறித்ததான ஒரு கரிசனை இருந்தால் நாங்கள் களவெடுக்க மாட்டோம். ඇත්තටම දෙවනාසිකේ පනත මනුෂ්‍යයන්ට දුන්නේ මෝසෙස් කරුණ කොටගෙන මනුෂ්‍යයන්ට අනුන්ගේ දේවල් ආයුතු විදිහට ලබා ගැනීමේ පරීක්ෂාවෙන් ඒක පරීක්ෂාවක් ඒකෙන් මුදවා ගන්න. தேவன் அந்த மோசேஸை கூட இந்த கட்டளையை கொடுத்தது மனுஷர்கள் சோதனைகளுக்கு உட்படாமல் அதிலிருந்து மீட்டெடுக்கும் பொருட்டாய். මේ අපි දකිනවා මනුෂ්‍යය තුළ උපතින්ම ඇටමස් නහරවල තියෙන මේ හිමි කර ගැනීමේ උරුම කර ගැනීමේ තෘෂ්ණාව. ஒரு மனுஷன் பிறக்கும் போதே அவனுடைய சதைகளிலே இருக்கிறது அடுத்தவருடைய சொத்துக்களை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. එක්තරා ගුරුවරයා තමන්ගේ මේ පුංචි දරුවන්ට මොන්ටිසෝරි ගුරු දරුවන්ට මේ පාඩම උගන්වන්න ලස්සන මේ ව්‍යායාමයක් කරා. ஒரு ஆசிரியர் ஒருத்தர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த பாடத்தை படித்துக் கொள்வதற்கு ஒரு உடல் பயிற்சியை செய்தாராம். இது பிள்ளையோட கதையா இருக்கிறது, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. பெரியவர்களுக்கும் இது நல்லதா இருக்கு. ඒ ගුරුවරයා මොකද කරේ? ළමයි පන්ති ළමයි 10ක් හිටියා චූටි ළමයි ටොපි 10ක් ගෙනල්ලා තැටි එක ට්‍රේ එක දාලා එක ළමයෙකුට දුන්නා. அந்த ஆசிரியர் என்ன செய்தார் என்றால் அவருடைய வகுப்பிலே 10 பிள்ளைகள் இருந்தாராம். 10 டொபியை கொண்டு ஒரு ட்ரேல போட்டு கொடுத்தாராம் ஒரு பிள்ளைகளுக்கு. ඊට පස්සේ ගුරුවරයෙක් වෙයි ළමයිට ඉස්සරහට වෙලා මේ ට්‍රේ එක ටොපි 10කින් ට්‍රේ එක අල්ලගෙන ඉන්න අනිත් ළමයින්ට කිව්වා අනිත් ළමයි 9 දෙනාට කිව්වා දැන් ඇවිල්ලා ටොපි ගන්න. කොච්චර ගන්නද කිව්වේ නෑ ටොපි ගන්න. அந்த ட்ரேயை கொடுத்த பிள்ளைகள் சொன்னாராம் முன்னிலே வந்து நில்லு, மற்ற பிள்ளைகளுக்கு சொன்னாராம் நீங்கள் வந்து டொபிகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று. දැන් ළමයි ඇවිල්ලා ටොපි ගත්තා. இப்பொழுது பிள்ளைகள் வந்து அந்த டொபிகளை எடுத்தார்களாம். ඊට පස්සේ ගුරුවරයෙක් ඇහුවා දැන් කී දෙනෙකුට ටොපි ලැබුණාද කී දෙනෙකුට නොලැබුණාද? அந்த நேரத்தில் அந்த ஆசிரியர் கேட்டாராம் பிள்ளைகள் உங்களில் எத்தனை பேருக்கு டொபி கிடைத்தது எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று. බලනකොට කීප දෙනෙකුට ටොපි නෑ. பார்க்கும் போது அந்த இடத்துல अनेक பிள்ளைகளுக்கு டொபி கிடைக்கவில்லையாம். පස්සේ ඇහුවා මේ ළමයි පුතේ දුවේ දැන් ඔබට ටොපි කීය ගත්තද? அப்பொழுது அந்த ஆசிரியர் பிள்ளைகளிடத்தில் சேர்ந்து மகனே மகளே நீங்கள் எத்தனை டொபி கணக்கில் எடுத்தீர்கள் என்று கேட்டாராம். දැන් අත පෙන්නුවා. அந்த வரை அந்த பிள்ளையோட கரங்களை காட்டினார். සමහර අයගේ ටොපි 3 තිබ්බා 2 තිබ්බා එකයි ගන්න කිව්වේ. ஒவ்வொரு பிள்ளைகளிடத்தில் ஒரு சில பிள்ளைகளிடத்தில் டொபி 3 4 அப்படி இருந்ததா, ஆனால் ஒரு டொபி கணக்கில் தான் எடுக்க கூறியிருந்தார். පස්සේ ගුරුවරයා ළමයින්ට ඉගෙනුවා දැන් බලන්න. ඊට පස්සේ කිව්වා කරුණා කරලා නැති අයට දෙන්න. அப்பொழுது அந்த பிள்ளைகளுக்கு கூறினாராம் தயவு செய்து இல்லாத பிள்ளைகளுக்கு உங்களிடத்தில் இருக்கிற டொபிகளை கொடுங்கள் என்று. දැන් පරිවිදිය පැහැදිලිනේ. ළමයින්ට හොඳ මේවා කියන ඔබ්ජෙක්ට් ලෙසන්ස් කියලා කියන්නේ මේ යම් කිසි මේ ද්‍රව්‍ය වේදයක් පාවිච්චි කරන් උගන්වන දේවල් මේක ලොකු බබාලටත් හොඳයි ප්‍රිමිට් උනේ. ඒ කියන්නේ තෘෂ්ණාව එක ටොපියක් ගන්න තැන ටොපි 10යි තිබ්බේ. එකෙන් දෙකක් ගත්තා එකෙන් තුනක් ගත්තා අන්න අයට අහිමි වුණා. இந்த இடத்துல காண்பிக்கப்படுகிறதான செய்தி என்னவென்றால் பெரியவர்களாகிய எங்களுக்கும் அது தேவையானதாக பேராசை அந்த இடத்திலே அதிகமாக இருந்தது. තම ප්‍රිමිට් උනේ මේ උරුම කර ගැනීම
හිමි කර ගැනීමට තියෙන තෘෂ්ණාව මනුස්සයා තුළ සහජයෙන් තියෙනවා. ඒක අපි දකිනවා බයිබලයේ පළවෙනි කතන්දරේ ඉඳලා අපි දකිනවා. හැබැයි ප්‍රිය මිත්‍රෝනි දෙවියන් වහන්සේට අවශ්‍ය වෙන මේ තෘෂ්ණාවෙන් මනුස්සයා මුදවා ගන්න. இந்த எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள பேராசைகள் அநேக மனுஷர்களுக்கு இருந்தாலும் தேவனுக்கு தேவையான அந்த பேராசையிலிருந்து மனிதர்களை மீட்டெடுப்பதற்கு මේ පනත අධ්‍යයනය කරනකොට ප්‍රිය මිත්‍රෝනි මේ එක්තරා පොතක කතුවරයෙක් කියලා දුනා මේ දැන් අන්සතුදේ හොරකම් කරන ක්‍රමවිධි කීපයක් මම කියලා දෙන්නම්. කරන්න එපා. போதகர் இந்த கட்டளை குறித்து படிக்கிற வரையில ஒரு கூறின அநேக மற்றவருடைய காரியங்களை சொந்தமாக்கி கொள்ளக்கூடாத காரியங்களை குறித்து கூறியிருந்தாரா? පළවෙනි එක තමයි සොරා ගැනීම, හොරකම් කරන. முதலாவது தான் களவெடுப்பது. ඊළඟ එක තමයි රැවටීම. இரண்டாவது காரியம் ஏமாற்றுவது. අර අපි දකිනවා ඔබ දකින්නදී මේ පිටකොටුවේ මම දැන් මාතලේ කොටුවේ පිටකොටුවේ පළතුරු කඩවල මිදි 500යි 500ක සල්ලි ගන්න 250ක් ඒක තියෙන ඒක විතර අහුන නේද සමහරවල්ලාට රැවටීම ඒ හොරකම கொழும்புக்கு சென்று பார்த்தால் தெரியும் திராட்சை ரச பழங்கள் வந்து 500 கிராமுக்கு பணம் எடுப்பாரு ஆனால் 250 கிராம் தான் இருக்கும். හොර තරාදි கள்ள தராசு. අපි බුදුරජාණන් ලින්කේ මම කියන්නේ හොර තරාදි දෙවියන් වහන්සේ අනුමත කරන්නේ கள்ள தராசு தேவனுக்கு அருவருப்பானது. ගෑන් 500 නම් 500 450ක් වෙන්න බෑ 400ක් වෙන්න බෑ අතින් තල්ලු කරන්න බෑ 500 கிராம் என்றால் 500 கிராம் தான் இருக்க வேண்டும். 450 400 கிராம்கள் இருக்க முடியாது. ලියාගන්න එපා මේ වික්‍රම මේ කටුවරේ කියනවා අනිත් එක තමයි මේ මෙතන අසාධාරණ ගෙවීම වැටුප් ගෙවීම. அடுத்த காரியம் மூன்றாவது காரியம் என்றால் அசாதாரணமாய் ஒரு மனுஷனுக்கு கொடுப்பது அதாவது பணத்தை கொடுப்பது. රුපියල් 5000ක වැඩ අරගෙන 1000ක් ගෙවුවොත් ඒක සොරකම. 5000க்கு ஒரு மனுஷனிடத்திலே வேலை எடுத்துக்கொண்டு அவனுக்கு 1000 ரூபாய் கொடுத்தால் அது வந்து களவெடுப்பதற்கு சமமாய் இருக்கிறது. ඊළඟට බලාත්කාරයෙන් උදුර ගන්නවා. அடுத்த காரியம் என்னவென்றால் வலுக்கட்டாயம் அவனுடைய இருக்கிற காரியத்தை நாங்கள் பறித்தெடுப்பது. ඊළඟට බදු ගෙවන්නේ නැහැ. அடுத்ததாக நாங்கள் தேவையான காரியங்களை கட்டாமல் இருப்பது. ඔබ දන්නවා ප්‍රිය මිත්‍රෝනි අපේ දේශේ මේක බහුලව තිබුණා මම හිතන්නේ දැන් ඒක නිවැරදි කරගෙන යනවා. මම හිතන්නේ මේ රට අගාධයට යන්න ආර්ථිකව වැටෙන්න තව හේතුවක් වුණා අපිට. මහා පරිමාණය බදු ගෙවිනේ ඒක සොරකමයි. எங்களுடைய நாடு விழுவதற்கு ஒரு காரணமாக இருந்தது என்னவென்றால் அநேக பணக்காரர்கள் அவருடைய பங்கில ஒரு பங்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் இருந்தார்கள். මේ පනත රකින්න ප්‍රිය මිත්‍රෝනි දෙවියන් වහන්සේගේ දරුවන් නැටියට මනුස්සයන් නැටියට ඔබ හා මා තුළ අපතුල තිබිය යුතු එක ගුණයක් තියෙනවා. இந்த கட்டளை கடைபிடிக்க கிறிஸ்தவர்களாகிய கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய எனக்கும் உங்களுக்கும் ஒரு காரியம் இருக்கிறது. ඒ තමයි ප්‍රිය මිත්‍රෝනි අවංක වීම. අවංකකම. அதுதான் அன்பார்ந்த சகோதரனே சகோதரியே உண்மையாய் இருப்பது. honesty මේක අත්‍යවශ්‍ය ගුණයක් ප්‍රිය මිත්‍රෝනි ජීවිතේට. இது மிகவும் அத்தியாவசியமான ஒரு காரியமாய் குணாதிசயமாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கைக்கு. ප්‍රිය මිත්‍රෝනි අපි දකිනවා යේසුස් වහන්සේට ප්‍රශ්නයක් නැගුවා සමූහික දවසක්. நாங்கள் காண்கிறோம் வேதாகமத்திலே இயேசுவின் இடத்திலே அநேக பிரச்சனைகளை உண்டு பண்ணினார்கள் ஜனக்கூட்டங்கள். ඒ යේසුස් වහන්සේගෙන් අහන මේ කායිසර්ට අයබදු දෙන එක යුතුයද අයුතුද කියලා. அந்த நேரத்தில் அந்த இடத்துல இயேசு சுவாமியிடத்திலே கேட்கிறார்கள் நாங்கள் கொடுக்க வேண்டிய பங்கை கொடுப்பது முக்கியம் அல்லையா என்று. ඒකට මතකද ඒ සාමුගේ පිළිතුර. කායිසර්ගේ කතාව. அந்த நேரத்திலே இயேசு சுவாமி கொடுத்த பதில் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? කායිසර්ගේ දෙන්න දෙවියන්ගේ දෙවියන්ට දෙන්න. மனுஷருக்கு சொந்தமானதை மனுஷருக்கு கொடுங்கள் தேவனுக்கு சொந்தமானதை தேவனுக்கு கொடுங்கள் என்று இயேசு சுவாமி கூறினார். ඇත්තට මේ පරිසුරේ ප්‍රශ්නේ හැබැයි යේසුස් වහන්සේ අසීර්තාවෙන් පත් කරන් සහ අමාරු විදාන. වැරදි හරි කිව්වනම් කායිසර් කියන්නේ අධිරාජ්‍ය එයාට අයබදු දෙන එක යුතු නෑ කිව්වනම් කේලම ගිහිල්ලා කියනවා වරදකාරයෙක් වෙනවා යේසුස් වහන්සේ. அந்த நேரத்தில் அந்த பரிசேயன் இயேசு சுவாமியிடத்தில் அந்த கேள்வியை கேட்டது இயேசு சுவாமியை கஷ்டப்படுத்துவதற்கு. ஆனாலும் இயேசு சுவாமி அந்த இடத்துல சரியான பதிலை கொடுத்தபடினால் அந்த இடத்துல அது நிவர்த்தியானது. ඒක අදහස් කරන්නේ මොකද්ද ප්‍රිය මිත්‍රනි? කායිසර්ගේ කායිසර් දෙන්න දෙවියන්ගේ දෙවියන්ට දෙන්න ඔබේ යුතුයකම් වගකීම් ඉෂ්ට කරන්න එමම. அந்த நேரத்தில் உள்ள அந்த வார்த்தையின் அர்த்தம் என்னவென்றால் மனுஷர்களுக்கு கொடுக்க வேண்டியது மனுஷர்களுக்கும் தேவனுக்கு கொடுக்க வேண்டியது தேவனுக்கும் கொடுக்க வேண்டும். ප්‍රිය මිත්‍රනි කෙනෙක් කියලා තියෙන මෙන්න මේක කියවන. අන්සපුදේ ගැනීමෙන් වැරදි විදියට අපි හොරෙක් වෙනවා.
ஒரு மனுஷர் கூறியிருக்கிறார், மற்றவருடைய காரியங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நாங்கள் அந்த இடத்துல களவாளியாய் மாறுகிறோம். ඒ වගේම ජීවිතේ සමාජමය යුතුයකම් ඉටු කිරීමෙන් මොකද වෙන්නේ? යුතුයකම් ඉටු කිරීමෙන් අපි යහපත සලසන්නෙක් වෙනවා. அதே போல் நாம் சமுதாயத்தில் எங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நாங்கள் செய்யாமல் இருக்கிறவர்கள் நாங்கள் பிழையானவனாய் மாறுகிறோம். පිළිතුරුනි යේසුස් කියනවා කායිසර්ගේ දේ කායිසර්ට දෙන්න, දෙවියන්ගේ දේ දෙවියන්ට දෙන්න. මේ අදහස් කරන්නේ මොකක්ද? இயேசு சுவாமி இந்த இடத்துல கூறுகிறார், காய்ச்சலுக்கு தேவையான காரியத்தை அவனுக்கும் தேவனுக்கு தேவையான காரியத்தை தேவனுக்கும் கொடுக்க வேண்டும் என்று. පිළිතුරු ක්‍රිස්තියානි ජීවිතේට වගකීම් රාශියක් තියෙනවා. இதன் அர்த்தம் என்னவென்றால் கிறிஸ்தவனுக்கு अनेक பொறுப்புகள் இருக்கிறது. මේ තෘෂ්ණාවයි කෑදරකමයි අන්සතු දේවල් බලෙන් ලබා ගන්න තියෙන මේ හැම දෙයක්ම මොකක් නිසාද දන්නවද? අපි තේරුම් අරගෙන නැහැ, මිනිස්සු තේරුම් අරගෙන නැහැ. අපි ගබඩාකාරීන් පමණක් බව. We are only stewards. இந்த பேராசையும் வஞ்சனையும் அதிலே அர்த்தமாய் இருப்பது என்னவென்றால் நாங்கள் அடுத்தவருடைய காரியங்களை பண்டகசாலையில் சேர்க்கிறோம் என்பது. අපි මේ සම්පතක දේවල් අපේ නෙමෙයි. நாங்கள் சேர்த்து வைக்கிற காரியங்கள் எங்களுக்கு சொந்தமானது அல்ல. මොකද අපි යගන්නේ අපේ ඉන්නේ මේක මගේ ඉඩම, මේක මගේ වැඩ, මේක මගේ බිල්දිම, මේක මගේ. හැබැයි මේ යනකොට අපේ නෙවෙයි. நாங்கள் சேர்த்து வைக்கிற காணிகள் பணங்கள் அதே போல அநேக காரியங்கள் எங்களுடையது என்று நாங்கள் சொன்னாலும் நாங்கள் இறந்து போகும்போது அது எங்களுக்கு சொந்தமானது அல்லதா இருக்கிறது. ඔබ දන්නවද මේ අර කියපනක් තියෙන මේ there's no pockets in grave clothes කියලා. ඒ කියන්නේ අර මිනි වලට අඳින ඇඳුම් තියෙනවා දැන් නේද? ඒ අර මල්ශාලාවේ ඇඳුම් අඳින්නේ නැහැ නේද? අපි ටයිකෝට් අඳිනවා, සාරිය අඳිනවා. ඔබ දන්නවද ඒකේ සාක්කු නැහැ? මොකද බලන්න මේ අර මිනි සාක්කුවෙන් දෙන ඇඳුමේ සාක්කු නැහැ. நாங்கள் காண்கிறோம் ஒரு இறந்த மனுஷனுக்கு உடுத்துற உடுப்பில அந்த பாக்கெட் இதுல உடுத்துற உடுப்பில சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு காரியம் அந்த இடத்துல இல்லை. කාර්යයේ ඉක්මනට බලගෙදර ගියාම ඒ අඳුම අඳින හොඳට බලන්න ළඟ වෙලා ආචාර කරන විදිහට මේකේ සාක්කු තියෙනවා. யாராவது உங்களுடைய மரணத்துக்கு சென்றால் அவருக்கு உடுத்திருக்கிற அந்த உடுப்பில நீங்கள் பாருங்கள் அது சேர்த்து வைக்கக்கூடிய காரியங்கள் இருக்கிறதா என்று. ඒ සාක්කු නැහැ. ගෙනියන්න දෙයක් නැහැ. ஏன் அப்படி ஒரு காரியம் இல்லை என்றால் கொண்டு போவதற்கு ஒன்றுமே இல்லை. ඒ නිසා ප්‍රේමිතුනේ මම හිතන්නේ අපි කිතුරුවන් හැටියට විශේෂ වගකීමක් තියෙනවා. ඔබ සන්තකදී සුරක්ෂිත කරගන්න. කලමනාකරණය කරගන්න. නිකන් ඉබාගාත යන්න දෙන්න එපා. අර මම හැංගලියෝ කියන මම මෙහි හරි ආසාවෙන් ගන්න මේ අර වතු පිටි කැලෑවල තියෙන ලස්සන සුද්ධ කරලා තියාගන්න. ඔබේ හැබැයි ඔබ ගබඩාකාරයෙන් පමණයි. அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, உங்களுக்கு சொந்தமான காரியங்களை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள், ஆனாலும் அதை கொண்டு செல்வதற்கு அல்ல. ඔය ඔබේ කම්පැනි සෙල් වලට ඔබ ගබඩාකාරයෝ විතරයි. உங்களுடைய மிளகு மரங்கள் இருந்தால் அதை நீங்கள் பாவிக்கிற மனுஷர்களாய் மாத்திரம் மாற முடியும். හැබැයි දෙවනාසිකේ තව වගකීමක් තියෙනවා. පොතට බලා ගන්න, පෝර දාන්න, නඩත්තු කරන්න. ඒකත් වගකීමක්. ஆனாலும் தேவன் எங்களுக்கு இன்னொரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார், அதை எப்படி நாங்கள் வழி நடத்துவது என்று. ඒසා ප්‍රේමිතුනේ අපි ගබඩාකාරයෝ හැටියට අපි මේ බලාගන්නේ අපි සතු දේවල් නෙමෙයි. දෙවියන් වහන්සේ අපට දුන්නු දේවල්. ஆகையால் சகோதரனே சகோதரி, பண்டகசாலையில் நாங்கள் சேர்த்து வைக்கிற பொருட்கள் எங்களுக்கு சொந்தமானதல்ல, அது தேவனுக்கு சொந்தமானதா இருக்கிறது. සමහරට බාහිර සමහර බඩේ රටවල් වල විශේෂයෙන්ම අහලා තියෙන එංගලන්තේ කිසි කෙනෙකුට ඉඩම් අයිති කරගන්න බෑ. ඕනර්ෂිප් එකක් නැහැ. அநேக வெளிநாட்டுகளிலே உள்ளவர்களுக்கு அவர்களுக்கென்று சொந்த காணிகள் இல்லை. ඔවුන් කියන්නේ මේ සියලුම දේවල් රාජ්‍ය සතුයි. ඕගොල්ලන්ට තියෙන ලයිසන් එකක් විතරයි. அவர்கள் கூறுவது என்னவென்றால் இந்த எல்லா சொத்துக்களுமே அரசாங்கத்துக்கு சொந்தமானது, அதை பாவிப்பதற்கு மாத்திரமே உங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று. මම හිතන්නේ මේ බටහිරට දැන් ක්‍රිස්තියානි කියන නමුත් ඒ ක්‍රිස්තියානි සංකල්ප මේව ඔබේ නෙමෙයි. මේව නිකන් බලා ගන්න ගබඩාකාරී විතරයි. භුක්ති විඳින්න. කිසි ප්‍රශ්නයක් නැහැ. හැබැයි ගබඩාකාරයෝ පමණයි. அந்த நாட்டிலுள்ளவர்கள் கிறிஸ்தவர்களாய் இல்லாமல் இருக்கலாம், ஆனாலும் அந்த பண்டசாலையில் உள்ள பொருட்களை அவர்களால் பாவிக்க முடியும், அதை சேர்த்து வைக்க முடியாது. ප්‍රේමිතුනේ ඔබේ මගේ ජීවිතේ පවත්වා ගත යුතු අවංක භාවය ආධ්‍යාත්මික යුතුයකමක් ප්‍රේමිතුනේ. මේක අපි තේරුම් ගන්නට ඕන. අවංක භාවය ආත්මික යුතුයකමක්.
அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உண்மையாய் நடப்பது ஒரு ஆவிக்குரிய காரியமாய் இருக்கிறது. අර ඉංග්‍රීසියෙන් කියන honesty is a moral obligation. ආත්මික මොනවද කියන්නේ? මේ අවංකභාවය මේක අපි හරි වැදගත් කාරණාවක් පිළිබඳ දෙවියන් ඉදිරියේ. දැන් ඔබ අවංක නැත්නම් දෙවියන්ට යාඥා කරන්න බෑ. எங்களுடைய உள்ளங்களில் நாங்கள் உண்மையாய் இருக்க வேண்டியது மிகவும் முக்கியமாய் இருக்கிறது. நாங்கள் உண்மையாய் இல்லாவிட்டால் எங்களால் ஜெபிக்க முடியாது. අද ඔබ දන්නවද? ඇත්තටම දැන් අපි වැඩි දෙවියන් කියුව හැටියට විශාල මේ මොනවද කියන්නේ මේ අධ්‍යයනයක් නැත්නම් අර ඉංග්‍රීසියෙන් කියන ඔබ්සර්වේෂන් එකක් නිරීක්ෂණයක් කරලා තියෙන ක්‍රිස්තියානි සමාජයේ முதிர் வயதான போதகர்களாகிய போதகர்கள் அநேக படிப்பினைகளை படித்திருக்கிறார்கள். අද ප්‍රේමිතුනේ අද දේශනා කූඩු වලින් ඉගැන්වීම් වලින් ධර්ම විවේකයක් තුන මොන කේල්මලක් තුනත් උගන්වන්නේ මොනවද? නමස්කාර කරන හැටි, යාඥා කරන හැටි, මොනවද කියන්නේ මේ වඳින හැටි, පුදන හැටි. හැබැයි ජීවත් වෙන හැටි, අවංක වෙන හැටි, අව්‍යාජ වෙන හැටි මනුස්සයන් උගන්වන්නේ. இன்று அநேக இடங்களிலே போதிப்பது என்னவென்றால் எப்படி நாங்கள் வாழ வேண்டும் என்பது, எப்படி நாங்கள் உண்மையாய் இருக்க வேண்டும் என்பதை அல்ல, வேறான காரியங்களை போதிக்கிறார்கள். අද ප්‍රේමිතුනේ ඒක විශාල හානියක් වෙලා තියෙන ක්‍රිස්තියානි සාක්ෂිය. அது மிகவும் பெரிய ஒரு அழிவாய் இருக்கிறது கிறிஸ்தவ வாழ்க்கையின் சாட்சிக்கு. ප්‍රේමිතුනේ අපි මතක තබා ගන්න දෙයක් තියෙනවා. අපි අවංක නැත්නම් අපේ වංකභාවයට dishonesty ඒකට අපි දෙවියන්ට බග කියන්න ඕනේ. அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, நான் உண்மையாய் இராவிட்டால் என்னுடைய உண்மையான தன்மைக்கு நான் தேவனுக்கு பதில் கொடுக்க வேண்டும். ඒකට ප්‍රාණ ප්‍රේමිතුනේ අපි මේ මොනවද කියන්නේ අපි මේ පශ්චාත්තාප වෙනෝනේ නේ. දැන් සමහර මම ඉතින් කිසි පළියක් කළා නේ. මේ පසුතැවීමේ කාලයක් කියලා ඉතින් කුංචි දේවල් ගැන කියනවා. හරිම මේ මොනවද කියන්නේ අර ඉංග්‍රීසියෙන් ජෙනරලයිස් කරනවා කියලා. ඒ කියන්නේ මේ පොදුවේ කියනවා. அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, நாங்கள் செய்த பிழைகளை குறித்து நாங்கள் அதை நினைத்து பார்ப்பதற்கு இன்று அநேக சந்தர்ப்பங்கள் கிடைப்பது இல்லை. ප්‍රේමිතුනේ අපේ පශ්චාත්තාපය අවංක වෙන්න ඕනේ. நாங்கள் எங்களுடைய பாவங்களை குறித்து மனஸ்தாபப்படுகிறவர்கள் அது உண்மையாய் இருக்க வேண்டும். පශ්චාත්තාපය මේ පොදුවේ මිනිසුන්ට ඇහෙන්න කියන එක නෙමෙයි ප්‍රේමිතුනේ. ඔබ හාම යාඥා කරනකොට අපි වංචාවක් කළා නේද? දෙවියන්ට කියන්නේ දෙවියන් මම වංචාවක් කළා. සමා වෙන්න. நான் செய்த பாவத்தை குறித்து மற்றவரிடத்தில் கூறாவிட்டாலும் தேவனிடத்தில் நான் கூற வேண்டும், ஆண்டவரே நான் இந்த பாவத்தை செய்து என்னை மன்னித்து விடும் என்று. නිසා ප්‍රේමිතුනේ අපි දකිනවා ඔබේ මගේ ජීවිතේ අත්‍යවශ්‍ය ගුණයක් මේක. පවත්වා ගත යුතු පණතක් මේක. සොරකම් නොකිරීම. அன்பார்ந்த சகோதரி சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால் களவெடுக்காமல் இருக்க வேண்டும். අර කෙනෙක් කියලා තියෙන ප්‍රේමිතුනේ මේ ගබඩාකාරකම අපි ඉෂ්ට කරගන්නේ වෙහෙස මහන්සියෙන්. ஒருவர் கூறியிருக்கிறார், நாங்கள் சேர்த்துக் கொள்கிற பொருட்கள், சேர்த்துக் கொள்கிற பணங்களை நாங்கள் அநேக கஷ்டப்பட்டு அதை தேடிக் கொள்கிறோம். උපයන්න වෙහෙස මහන්සියෙන්. அதை நாங்கள் பாவிப்பதற்கு அநேக கஷ்டப்படுகிறோம். එහෙම නොකරොත් තමයි අනුසතු දෙය ගන්න සිද්ධ වෙන්නේ. அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்காத பணம் எங்களிடத்தில் இருந்தால் அதுதான் அது மற்றவருடைய பணமாய் இருக்கும். ඊළඟට අවංකව උපයන්න. நாங்கள் உண்மையாய் அதை பாவிப்பதற்கு. ඒකට වැරදි උපක්‍රම යොදලා උපයන්න එපා. பிழையான காரியங்களுக்கு நாங்கள் தேடும் பணத்தை பாவிக்க வேண்டாம். ඒ වගේම ප්‍රේමිතුන්ට තව දෙයක් තියෙනවා. සැලකිලිවන්තව ඉදිරි කරන්න. அதேபோல் அன்பார்ந்த சகோதரி சகோதரி, கரிசனை உள்ளவர்களாய் அதை சேர்த்து வைக்க ඊළඟ வேண்டும். ඒක කතුරේ කියන ඥානවන්තව වියදම් කරන්න. ஞானத்தோடு கூட நாங்கள் அதை செலவழிக்க வேண்டும். පරිත්‍යාගශීලී වෙන්න. மற்றவருக்கு கொடுக்கும் உள்ளம் எங்களிடத்தில் இருக்க வேண்டும். දැන් ගොඩක් කිතු අර කියා යෝග අපි අපි මහන්සියල වැඩ කරනවා, උපයනවා, අවංකව උපයනවා, සැලකිලිවන්තව ඉතුරුත් කරනවා. හැබැයි පරිත්‍යාගශීලී නැහැ. நாங்கள் கூற முடியும், நாங்கள் தேடும், கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாதிக்கிறோம், சேர்த்து வைக்கிறோம், ஆனாலும் அந்த மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பழக்கம் எங்களிடத்தில் இருக்காது. බලන්න කොච්චර ලස්සන සංකල්පයක්ද කියලා මේ ගබඩාකාරකම කියන්නේ. උපයන්න, ඉදිරි කරන්න, ඥානවන්තව වියදම් කරන්න, පරිත්‍යාගශීලී වෙන්න. இந்த பண்டகசாலையை சேர்த்து வைப்பது என்பது இவ்வளவு ஒரு அழகான காரியமா இருக்கிறது. கஷ்டப்பட்டு சம்பாதித்து சேர்த்து வைத்திருக்கிற காரியம் நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் வேண்டும். ඒක වාසයකදී දවසක් දේශනා කරන මේ දීමනාවය. ஒரு போதகர் பிரசங்கம் பண்ணினார் இந்த கொடுப்பனை குறித்து. ඒක ලෝක කාන්තාවක කියලා දෙනවා කියලා පරිදි. அந்த இடத்துல ஒரு பெண்ணும் இருந்தாரா. ඊපාසිකල් සහෝදර සහෝදරියනි. දෙවියන් වහන්සේගේ දරුවන් හැටියට පුළුවන් තරම් උපයන්න. ආමේන් කිවලව කාන්තාව.
அந்த நேரத்திலே போதகர் கூறினாராம், அன்பார்ந்த சகோதரனே சகோதரி, தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் அநேக காரியத்தை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று. පුළුවන් තරම් දෙන්න. එතකොට කාන්තාව ආමේන් ආමේන් කිව්වා. மறுபடியும் கூறினாராம், உங்களால் முடிந்த அளவு கொடுங்கள் என்று. அந்த பெண் ஆமென் என்று கூறினாராம். අන්තිම කාරණාව ගබඩාකාරණ ලෙස හැකි තරම් දෙන්න. மூன்றாவது காரியம் என்னவென்றால், நீங்கள் சேர்த்து வைத்திருக்க பிரகாரமாய் கொடுங்கள். අර කාන්තාව මුණ ඇඟුල් කරගත්තලු. அந்த நேரத்தில் அந்த பெண் தனக்கு கேட்காத மாதிரி இருந்தாரா? කිව්වලු ශිකී අච්චර ලස්සන දේශනාව. කාල දැම්මනේ මේ අන්තිම පොයින්ට් එක. அந்த நேரத்தில் அந்த பெண் கூறினாரா, இவ்வளவு அழகான பிரசங்கத்தை கடைசி நேரத்தில் இந்த போதகத்தை இன்னும் விட்டார் என்று. ප්‍රමිතුනි ගබඩාකාරකම මේකට කියන ස්ටුවර්ඩ්ෂිප් මේක පවත්වන එක ප්‍රමිතුනි සදාකාලික ආයෝජනයක්. அன்பார்ந்த சகோதர சகோதரி, பண்டகசாலையை சேர்த்து வைப்பது அது என்னுடைய வாழ்வுக்கு தேவையாய் இருக்கிறது. මේ කාරණාවල අපි වටහා ගත්තාම ප්‍රමිතුනි අපි ගබඩාකාරයෝ ඒ ගබඩාකාරකම ඉෂ්ට කරන්න ඕන, සමාජමය යුතුකම් ඉෂ්ට කරන්න ඕන. මේ හැමදේම කරනකොට ප්‍රමිතුනි අපිට හොරකම් කරන්න අවශ්‍ය නැහැ. அன்பார்ந்த சகோதர சகோதரி, இந்த காரியத்தை நாங்கள் விலகிக் கொள்கிறவல்ல, எங்களுடைய பண்டகசாலையை நாங்கள் சேர்த்து வைத்து அதை செலவழிக்கிறவல்ல, மற்றவருடைய காரியம் எனக்கு தேவையில்லை. අර තව පාස්ටර් කෙනෙක් වයිබාර් පාස්ටර් ලියනවා සම්මානම හැමදාම පල්ලි ඉස්සරහට ගෙනල්ලා යාඥා කරලා උදදානවා. அதே போல இன்னொரு போதகர் இருந்தாராம், ஒவ்வொரு நாளும் காணிக்கையை கொண்டு வந்து சபைக்கு முன்பாய் வைத்து ஜெபித்து விட்டு மேலே போட்டாராம். ඒ සමාන බුද්ධාලකන දෙවියනි ඔබ වහන්සේට ඕන කොටස තියාගෙන ඉතුරු කොටස මට දෙන්න කියලා. அதை இப்படி மேலே வீசி விட்டு சொன்னாராம், ஆண்டவரே உனக்கு தேவையான பங்கை வைத்து விட்டு மிகுதியான பங்கை எனக்கு தாரும் என்று. අපි කරන්නේ நாங்களும் அப்படி செய்தால் சரி என்று போகிறது. දෙකෙන් පස්සේ ගන්න කොටස නෑ ඔක්කොම වෙන්න බීපට. அந்த இடத்துல தேவனுக்கு எடுத்துக்கொள்ள ஒரு பகுதியும் இருக்கவில்லை, அவ்வளவு பணமும் கீழே விழுந்தது. ඉනායට ක්‍රිමිනල් මේ වගේ උත්තර වැටෙන ක්‍රිස්තියානි සමාජය තුල තියෙනවා නේ පාස්ටර්ලා නාටකම් පෙන්නන්නේ ටීවී එකේ මොනවාද YouTube වල. ඒව රැවටෙන ඉතුරු අනන්තය අප්‍රමාණයි. எங்களால் இந்த காரியத்தை கேட்டு சிரிக்க முடியும், ஆனாலும் இன்று அநேக கிறிஸ்தவர்கள் இப்படி ஏமாற்றுவர்களாய் இருக்கிறார்கள். මේ ළඟදී අර බොරු ප්‍රොෆෙසර්වරයෙක් කිව්වා මට මතකයි මගේ ඇඟ හිරි වැටුණා. ඇඟ හිරි වැටුණා. එයා කියනවා the Holy Spirit loves money. ඒ කියන්නේ සුද්ධාත්මයන් වහන්සේ සල්ලි වලට ආසයි. චිකී ஒரு தீர்க்கதரிசியா போதகர் ஒருத்தர் கூறினாராம், பரிசுத்த ஆவியானவர் பணத்துக்கு வாஞ்சையாய் இருக்கிறார் என்று. මොනතරම් භයානක ඉගෙනීමද ප්‍රමිතුනි මේ. அது எவ்வளவு ஒரு பிழையான படிப்பினையாய் இருக்கிறது. ඒ කියන්නේ නැවතත් අර කෑදරකම තෘෂ්ණාව ගන්නම විතරක් තියෙන ආසාව. அந்த பேராசையும் எடுத்துக்கொள்ள மாத்திரம் இருக்கிறதான ஆசை அந்த இடத்துல காணப்படுகிறது. ප්‍රමිතුනි ඒ නිසා දෙවියන්වහන්සේගේ පණත්වල විශේෂ පණතක් මේක. සොරකම් නොකර thou shall not steal. හොරකම් ඒක නිකන් මේ කියන්නේ අර ඉංග්‍රීසි කියන thou shall not නොකරව ඒක කරන්න එපා. அன்பார்ந்த சகோதர சகோதரி, இந்த கட்டளை மிகவும் முக்கியமானதா இருக்கிறது. மற்றவருடைய காரியங்களை களவெடுக்க கூடாது என்று. මට මතකයි ප්‍රමිතුනි මගේ මම උදේපොළ සභාවේ ඉන්නකොට ඒක පියෙක් වගේ සහෝදරයෙක් සමාජිකයෙක් හිටියා. போதகர் நுகேகோட சபையில் இருக்கிறவரே ஒரு சபைக்கு சொந்தமான ஒருத்தர் இருந்தாரா? ඔහු ඇවිල්ලා අර මේ මොනවාද බිල්ඩින් කන්ස්ට්‍රක්ෂන් වල මොකද ඒක කියන්නේ ක්වොන්ටිටි සර්වේ කියන්නේ ක්වොන්ටිටි කියන්නේ ප්‍රමාණ අර නිගමනය කරන කෙනා. கட்டிடங்களை கட்ட அவர் நிர்ணயிக்கிற ஒரு மனுஷனாய் இருந்தாரா? ඉතින් මට මතකයි මගේ ඥාතියෙක් අපේ රාජාවගේ සහෝදරේ එයාත් එක්ක වැඩ කරන සහකාරියෙක් විදියට. போதகருடைய ஒரு சொந்தக்காரரும் அவரோடு வேலை செய்கிறவராய் இருந்தாராம் அந்த ඔහු இடத்துல. සල්ලිකාරයෙක් නෙමෙයි දුප්පත් මිනිස්සෙක්. මේ මම කියන පුද්ගලයා. ඉතින් අර බාස්ලා අර කොන්ත්‍රාත්කාරයෙක් කියනවලු සර්ටන් ගානක් තියාගන්න. මට ගානක් තියාගන්න. ඒ කියන්නේ ක්වොන්ටිටි ඒ කියන්නේ ප්‍රමාණ වැඩියෙන් කියන්නේ සිමෙන්ති කොට 10ක් ඕනට 100ක් කියන්නේ 20ක් කියන්නේ. එතකොට 10ක සල්ලි අපි බෙදා ගමු. அந்த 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 போதகர் கூறுகிற அந்த நபர் பணக்காரராய் இருக்கவில்லையாம், ஆனாலும் அவருடைய கீழில் வேலை செய்கிற அந்த பாஸ்மார் கூறினார், தலைவரே நாங்கள் இதற்கு 10 மூட்டை சிமெண்ட் தேவைப்பட்டால் 20 மூட்டை வேண்டும் என்று நாங்கள் கூறுவோம் என்று. ඒ ඕනෙටි යෝජනා කරන හැම වෙලාවකම එයාලා උත්තර දීලා තියෙන මෙන්න මේ විදියට. அந்த தேவையில்லாத அந்த ஒவ்வொரு காரியங்களும்
වාසුනේ මගේ දැනුම් අහන්න එපා. මට සැනසෙල්ල නිදා ගන්න ඉඩ දෙන්න. நீங்கள் என்னிடத்திலே ஏச்சி வாங்காமல் இந்த இடத்திலே போங்கள் நிம்மதியாய் தூங்க விடுங்கள் என்று அந்த நபர் கூறினாரா. පිළිතුරේ අපේ ජීවිතේ අවංක වුණාම අව්‍යාජ වුණාම අපිට සැනසෙල්ල නිදා ගන්න පුළුවන්. அன்பார்ந்த சகோதரனே சகோதரியே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் உண்மையுள்ளவர்களாய் மாறினால் நிம்மதியாய் எங்களால் தூங்க ඒ முடியும். සමයි පිළිතුරේ අපි සියලු කාරණාවල අපි සියලු ගනුදෙනුවලින් කටයුතු වලින් හැම දෙයකම අපිට ඒක පුළුවන් තරම් අපි අවංක වෙන්නට ඕන, අව්‍යාජ වෙන්නට ඕන. මන්ද දෙවියන් වහන්සේ සියල්ල දන්න නිසා. ஆகையால் தான் அன்பார்ந்த சகோதர சகோதரியே எல்லா காரியத்திலும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடத்தி கொள்ளும் வேளை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் மாற வேண்டும். ஏனென்றால் தேவன் அதை காண்கிறவராய் இருக்கிறார். யா. நாங்கள் ஜெபிப்போம்.